ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஆண்களுக்கு உண்டான பகுதினே சொல்லலாம். ஆமாம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஆண்களுக்கு உண்டான மசில் ஸ்ட்ரென்த்தை பற்றி எப்படி க்ரியேட் பண்ணுறது, அவங்களுடைய பாடி ஃபிட்னஸை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ற ட்ரிக்ஸை தான் நான் சொல்ல போகிறேன். முக்கியமாக நம்ம ஹெர்பலைஃப் நியூட்ரிஷனில் அதுக்கான இருக்கிற மெயின் ப்ராடக்ட் ஒன்று இருக்குது, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நம்மளுடைய வீடியோவை பாருங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு ஆண்மைக்கு உண்டான அழகே அவனுடைய பாடி ஃபிட்னஸ் தான் இல்லைங்களா? அப்படி ஒரு ஃபிட்னஸோடு மட்டும் இருந்தால் போதாது, எனர்ஜி லெவலாக இருக்கணும் இல்லையா? அப்படி இருந்தால் தான் ஒரு ஆண்மையே அழகு தோற்றத்தில் தெரிவான். அவனுக்கு தேவையானது எல்லாமே எனர்ஜி, ஸ்ட்ரென்த்து, மசில்ஸ் கிரியேட்டிங் இல்லைங்களா? அப்படி ஒரு எனர்ஜி லெவலில் கொடுக்குறதாங்க நம்ம ரீபில்டு ஸ்ட்ரென்த்து. இது பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் பண்ணுறவங்க சாப்பிட்லாம், ஸ்போர்ட்ஸ் பீப்புள்ஸ் சாப்பிட்லாம், முக்கியமாக இது ஜிம்முக்கு போகிற பீப்புள்ஸ் எல்லாருமே எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒன்லி ஒன் சாக்லேட் ஃப்ளேவரில் தான் கிடைக்கும், ஷேஷரி மெத்தடில் இருக்கும். ஸோ இதை டெய்லியும் ஒரு 240 ml நார்மல் வாட்டரில் நீங்கள் எக்ஸசைஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்ட பிறகு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த ஷேஷரி மெத்தடில் இருக்க ரீபில்ட் ஸ்ட்ரென்த்தை மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கும் போது 24 hours எனர்ஜி ஃபுல்லாக ஃபிட்னஸோட ரொம்ப ஆக்டிவிட்டியாக இருப்பீங்க. ஸோ இது உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்கும். ஸோ ஸ்போர்ட்ஸ் பீப்புள் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிடல. ஸோ நீங்கள் மறக்காமல் இதை எடுத்துக்கும் போது உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் லெவல் ஹை லெவலில் இருக்கும் சரிங்களா? அது மட்டும் இல்லை, இதில் ஹெல்த்தி வேல யூஸ் பண்ணுற மில்க்கு, வே ப்ரோட்டீன்ஸில் நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பிசிஏ இதில் இன்க்ரீடியன்ஸாக இருக்குங்க. அதாவது பிசிஏன்றது கிளை தொடரி அமினோ அமிலங்கள் அப்படின்னு தமிழில் சொல்லலாம். அதோட ஸ்ட்ரென்த் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் மறக்காமல் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களோட ஸ்போர்ட்ஸ் லெவல் அதிகமாக இருக்கும். இன்னும் ஜிம்க்கு போய் மசில்ஸ் க்ரியேட் பண்ணுற பீப்புள்ஸ் எல்லாருக்குமே இது ஒரு ஹை லெவல் ப்ராடக்டாக இருக்குங்க. ஸோ மறக்காமல் டெஃபினட்டாக இது யூஸ் பண்ணுங்கள், உங்கள் லைஃபுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னாலும், இதை பற்றிய டீட்டெயில்ஸ் இன்னும் உங்களுக்கு ப்ரீஃபாக வேணும்னாலும் மறக்காமல் டிஸ்பிளேயில் தெரியுற என்னுடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே, பை பாய், டேக் கேர் ஆஃப் ஹெல்த், பாய் வியூவர்ஸ்.